Hare Krishna. Warm welcome to today's Bhagavad Gita class. Okay. இன்னும் So, வரல மாதாஜி. மாதாஜி பரவாயில்ல மாதாஜி. கொஞ்சம் வெயிட் So, பண்ணுவோம். warm welcome to towards ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணிட்டேன் மாதாஜி நானு. ஓகே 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 மாதாஜி. Okay. Thank you மாதாஜி. Hare Krishna. Warm welcome to today's Bhagavad Gita class. நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகංශலாகய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान् इदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगणा ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष्य शून्यवादे पाश्चात्यदेशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ நம்ம நேற்று என்ன பார்த்தோம்ன்றத ஃபர்ஸ்ட் ரீகேப் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ 6வது அத்தியாயத்தில் 47 ஸ்லோகங்கள் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அஷ்டாங்க யோகத்தை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்கு அடுத்தது மனசு வந்து நமக்கு நண்பனா விரோதியான்னு பார்த்தோம். நம்ம மனசை நண்பனா வச்சுக்கிட்டாதான் வந்து நல்லதுன்றதை பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ 5 ரூபாய் கைக்குட்டியை வாங்க போயிட்டு வந்து சீலையை வாங்கிட்டு வந்து அது வந்து எதிரின்றதை பார்த்தோம். அந்த மனசை வந்து கண்ட்ரோல் படுத்தணும் இல்லையா. அதுக்கு வந்து புலன்களை வந்து செவ்வனே வழி நடத்தணும். அந்த புலன்களை வந்து என்ன மாதிரி வழி நடத்தணும்னா இந்த உணவு பழக்க வழக்கங்கள், அப்புறம் சாண்டிங் பண்றது, பகவத்கீதை ஹரே கிருஷ்ணா பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது, அது மாதிரி தான் புலன்களை ஈடுபடுத்தினா அது நமக்கு நண்பனா இருக்கும். சில சமயத்துல எதிரியா இருக்கும். அதை கையாளுறதுக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதை பார்த்தோம். அப்படி கையாள தவறதுனால தான் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சூசைட்ஸு அதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா. மனப்பக்குவம் இல்லை, நம்மளுடைய மனசே நமக்கு எதிரி இருந்தால் நமக்கு தான் தீமைன்றதை பார்த்தோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது வந்து அஷ்டாங்க யோகத்தை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா. அஷ்டாங்க யோகத்துனா அஷ்டன்னா 8 இல்லையா. யம நியம, அதுக்கு அடுத்தது ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகார, தாரண, தியான,
சமாதி பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ண பண்ண ஒருத்தன் வந்து நிறைய அதுக்கு முன்னாடி நிறைய விதமான யோகா வந்து பகவத்கீதையில சொல்லியிருக்காரு இல்லையா? பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், ஹத யோகம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த உடல்களை வந்து கட்டுப்படுத்தி ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்டர்னலி வந்து சீராக இருக்கணும். ரெண்டாவது வந்து நியம இன்டர்னலி சரியாக இருக்கணும். அப்புறம் வந்து ஆசனம் உட்கார பொசிஷனை பார்த்தோம் இல்லைங்களா? பத்மாசனத்தில் முதுகு தண்டு நேராக வச்சு தன்னுடைய பார்வை புருவத்துக்கு மத்தியில் வச்சு கான்சென்ட்ரேட் பண்ணி சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் வந்து அவன் எடுத்துக்கிற ஆகாரத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். யோகியாகவும் இருக்கக்கூடாது, போகியாக இருக்கக்கூடாது, ரோகியாகவும் இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து தாரணை கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கு அடுத்து தியானம் பண்ணுறான், சமாதி நிலைக்கு போகிறான்றதை பார்த்தோம். இது வந்து அஷ்ட அங்கங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி கடைசியில் தன்னுள்ள லைட் இருக்கிற பகவானை வந்து அவனை உணர்றான்றதை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்மள வந்து கடவுள் வந்து எதுக்கு படைச்சாரு இல்லைன்ற பார்த்தோம். அதுக்கு வந்து ஏணி படிக்கல் இருக்கு இல்லையா? அந்த ஏணி படிக்கல்ல இந்த பிரைம் கோல் ஆஃப் ஹியூமன் லைஃப் என்ன? கடவுளுடைய தாமரை திருவடியை போய் சேர்றதுன்றதை பார்த்தோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏணிப்படியில் கீழே இருக்கிறது வந்து கர்மயோகம், அதுக்கு அடுத்தது ஞான யோகம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட்டாக இருக்கிறது வந்து பக்தி யோகம் இல்லையா? கர்மா ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் இது வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஸோ இது வந்து சுற்றி வளைச்சி போகிற லாங் ப்ராசஸ் இல்லையா? ஸோ எப்படி ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு மாடிப்படியில் போவோமா, லிஃப்ட்டில் போவோமான்னு பார்த்தோம் இல்லைங்களா? லிஃப்ட்டில் போகிறது ஈஸி. அது மாதிரி வந்து பக்தி யோகன்றது வந்து தான் சீக்கிரம் லிஃப்ட்டில் போகிறது இல்லையா? படிக்கட்டில் ஏறி போகிறதெல்லாம் மித்த யோகங்கள். ஓகே, ஸோ இதை நம்ம பார்த்தோம். ஸோ அதனால பக்தி யோகா இஸ் த பெஸ்ட்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னைக்கோட தலைப்புக்குள்ளே போனோன்னு வச்சுக்கோங்களேன். 7வது அத்தியாயம் தலைப்பு பார்த்தீங்கன்னா ஞான விஞ்ஞான யோகம், அதாவது முழுமையான அறிவு. ஃபர்ஸ்ட் அதுக்கு இந்த போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பார்த்தோம்? பகவத்கீதையில் வந்து மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்குது. முதல் 6 அத்தியாயங்கள் பார்த்தீங்கன்னா கர்ம யோகத்தை பற்றி சொல்லுது. லாஸ்ட் 6 அத்தியாயங்கள் பார்த்தீங்கன்னா ஞான யோகத்தை பற்றி சொல்லுது. நடுவில் இருக்கிற 7 to 12 வந்து பக்தி யோகத்தை பற்றி சொல்லுது இல்லையா? ஸோ இப்படிதான் பகவான் பிரித்து வச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா அப்புறம் ஏன் இதை வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். நம்ம எப்பவுமே விலை உயர்ந்த பொருட்கள் வச்சிருக்கும் போது நம்ம எப்படி வைப்போம்? ஒரு பத்திரமா ஒரு பாக்ஸில் வைப்போம். ஒரு மோதிரமோ கம்பலோ எந்த ஒரு விலை மதிப்பு உள்ள பொருட்களை நம்ம அப்படி வைப்போம் இல்லையா? அதுதான் மேலே ஒரு கவர் இருக்கும் இல்லையா? அதை வந்து கர்மயோகம்னு சொல்கிறோம். கீழே ஒரு பேஸ் இருக்கும் இல்லையா? அது வந்து ஞான யோகம்னு சொல்கிறோம். நடுவில் இருக்கிற அந்த விலை மதிப்புள்ள பொருள் வந்து பக்தி யோகம். ஓகேவா? ஸோ அந்த பக்தி யோகத்தை நடுவில் வச்சிருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப ப்ரெஷியஸ் திங் இல்லையா? அதனால கடவுள் வந்து நடுவில் வச்சிருக்காரு. அதனோட இன்னிலேருந்து நம்ம பக்தி யோகத்தை பார்க்குறோம். இத்தனை நாள் பார்த்தது வந்து கர்ம யோகம். இன்னிலேருந்து நம்ம பக்தி யோகத்தை பார்க்குறோம். இன்னையோட அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 25 ஸ்லோகங்கள் இருக்கு. இதை வந்து 4ஆக பிரிச்சிருக்காங்க. முதல் 3 ஸ்லோகங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரின் பற்றிய அறிவின் மகிமை பற்றி சொல்லுது. அதுக்கு அடுத்தது 4லேருந்து 12 வரையும் பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவை பற்றி சொல்லுது. அவருடைய ஆற்றல்கள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பிரகிருதி வித்திமே பராம்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது 13லேருந்து 19 வரையும் பார்த்தீங்கன்னா மாம் ஏவையே பிரபத்தியந்தே, பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல். நம்ம எல்லாரும் கிருஷ்ணர்கிட்ட சரணடையணுன்றது தெரிஞ்சு சொல்லுறாங்க. அதுக்கு அடுத்தது லாஸ்ட் 6 ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா தேவி மற்றும் தேவி வழிபாடு பற்றி சொல்றாங்க. ஓகே, ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த முதல் ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பகவான் உவாச்ச மையா சக்தமனோ பார்த்தா யோகம் யுஞ்சன்மத் அஸ்ரயः அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசி தத் ஸ்ருணு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தில் வந்து பகவான் கிருஷ்ணரே வந்து பேசுகிறார் இல்லையா? என்ன சொல்கிறாரு? பிதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை நீ கேட்பாயாக. ஸோ என்னை பற்றி நீ ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோ இதுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே மாதாஜி, இந்த ஸ்லோகம் வாசிங்க. நான் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஞானம் தேகம் சவிஞானம் விதம் வச்யாம் யசே சதக
यज्ञात्वा नेह भूयोऽन्यत् ज्ञातव्यम् अविशिष्यते. हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா. இதையும் வாசிச்சிருங்க மாதாஜி. मनुष्याणां सहस्रेषु कश्चित् यदति सिद्धये यदतामपि सिद्धानां कश्चिन्मां वेति तत्त्वतः. हरे कृष्णा. ஸோ இப்போ நம்ம முதல் ஸ்லோகத்தில் என்ன சொன்னார் அவரு? முழுமையான அறிவை கொடுக்குற தெரிஞ்சுக்கோன்னு அப்படின்னு சொன்னார். இதை கேட்கறதுனால உனக்கு வந்து எந்த கேள்வியும் வராது. அப்படி நான் என்ன சொல்ல போறேன்றத பார்த்தீங்கன்னா 2 விஷயத்த சொல்ல போறாரு. அதாவது சாதாரண அறிவை பற்றியும் சொல்லி கொடுக்க போறாரு, தெய்வீக அறிவத்தையும் நான் சொல்லி கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னார். ஓகே. ஸோ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு போகலாம். இந்த அறிவு கொடுக்குறார். நம்ம பார்த்தீங்கன்னா எங்கே வந்து சந்தேகம் வைப்போம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே சந்தேகம் வைக்கக்கூடாது அந்த இடத்துல நம்ம சந்தேகம் வைப்போம், எங்க வைக்கணுமோ அங்க வைக்க மாட்டோம் இல்லையா? நம்ம வந்து வேதங்கள்ல வந்து நமக்கு இல்லாத டவுட் வரும், சந்தேகம் வரும். அதே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பஸ்ல போறோம், அப்புறம் வந்து முடி வெட்டுறதுக்கு வந்து நம்ம பசங்களை வந்து பார்பர் ஷாப்ல அனுப்புறோம். அப்போ வந்து என்ன கேரண்டியோட அனுப்புறோம்? அவன் வந்து தலையை கட் மாட்டான், முடியை மாத்திரம் கட் பண்றோம்னு சொல்லிட்டு இல்லையா? பஸ்ல ஏறி போறோம், என்னைக்காவது என்னப்பா உன் கையில லைசன்ஸ் இருக்கா காமின்னு என்னைக்காவது கேட்டிருக்கோமா? சும்மா போறோம், உட்காரோம், காசு கொடுக்குறோம், டிக்கெட் வாங்குறோம், போயிட்டு வரோம் இல்லையா? என்ன கேரண்டி இருக்கு? ஸோ அந்த இடத்துலலாம் நம்ம ஒன்றுமே கேள்வி கேட்க மாட்டோம். வேதன் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம தான் பேரறிவாளிகள்னு சொல்லிட்டு கேள்வி கேட்போம் இல்லையா? ஸோ அதனால தான் பகவான் கிருஷ்ணர் மேலே நம்ம ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைக்கணும் இல்லையா? முழு முதற் கடவுள் அவர் தான், அவர் இன்றி ஒரு அணுவும் அசையாது, எல்லா காரணங்களுக்கு காரணமானவர் அவருன்றதை தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ அப்படி தெரிஞ்சிட்ட பிறகு அவர் மேலே பற்றுதல் கொண்ட மனதுடன் முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்கிட்ட நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் சொல்றார். ஸோ அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கூட நமக்கு என்ன வேணும்? அந்த வார்த்தையை பாருங்க. என்னிடம் பற்றுதல் கொண்ட மனத்துடன் என்னை பற்றிய முழு உணர்வில் அவர் மேல இருக்கணும். இந்த உணர்வுகள் அவர் மேல இருக்கணும். அப்பதான் வந்து என்ன ஆகும்? அவரை புரிஞ்சிக்க முடியும். ஸோ என்னென்ன சொல்லி கொடுக்க போறாரு? 2 விஷயத்த, சாதாரண அறிவையும் சரி தெய்வீக அறிவையும் நான் உனக்கு சொல்றேன். இதுன்னு அறிஞ்ச பிறகு நீ வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நவவித பக்தியை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா ஸ்ரவணம்னா என்ன? கேட்டல். அதாவது இந்த நம்ம வந்து பகவானை வந்து நம்ம நாம உச்சாடணும். இங்க வந்து கொடுத்துருக்க பிக்சர் பாத்தீங்கன்னா சுகதேவ் கோசாமி வந்து பரீட்சித் மகாராஜாக்கு வந்து மரணம் இன்னும் வந்து 9 நாட்கள் 1 வாரத்துல இருக்குன்னு சொன்ன பிறகு அவர் என்ன பண்ணாரு? இந்த எது வந்து நான் பெஸ்டா பண்ண முடியும், நான் கடவுள்கிட்ட போறதுக்கு எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டுட்டு போறாரு. தன்னுடைய ராஜ்யத்தெல்லாம் திறந்துட்டு கங்கை நதிக்கரையில் போறாரு. அங்க உட்கார்றாரு. இவருக்கு இது மாதிரி நடக்குதுன்னு தெரிஞ்சு என்ன பண்றாரு? கடவுள் அந்த இடத்துல சுகதேவ அனுப்புறாரு. இதை தெரிஞ்சிட்ட எல்லா ரிஷிகளும் மாமுனிகள் எல்லாரும் வந்து அந்த இடத்துல அசம்பராரு. ஸோ இந்த இவருக்கு என்ன சொன்னா அவர்கிட்ட கடவுளுடைய திருவடி போவாரோ அந்த விஷயத்த வந்து சுகதேவ் கோசாமி அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு. அவரும் அதை வந்து ஸ்ரத்தையா 7 நாட்கள் வந்து தூக்கம் பசி எதுவும் இல்லாம ஸ்ரத்தையா கேட்குறார் இல்லையா? அது மாதிரி நம்மளும் நம்ம ஜபத்தை வந்து கேட்கணும். கீர்த்தனை எப்பவுமே வந்து 3 லோகத்துக்கும் தன்னுடைய தம்பூராவை எடுத்துட்டு போறவர் யாரு? நம்மளுடைய நாரதர் முனி இல்லையா? ஸோ அவர்கிட்ட இருந்து சதா காலமும் கீர்த்தனைய சதா ஹரின்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து ஸ்மரணம்னா யார்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரகலாத மகாராஜா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னை ஒரு அசுர குலத்துல பிறந்தார் இல்லையா? தன்னோட தாய் வயிற்றுல இருக்கும்போது இரண்ய கஷிப்பு இரண்யாக்ஷன் 2 பேர் இல்லையா? இது வந்து சத்தியுகத்துல நடந்த விஷயம். அந்த தன்னுடைய அண்ணனை வந்து இரண்யாக்ஷனை வந்து கொன்னுட்டாரு வராகரன்னு சொல்லிட்டு விஷ்ணு வந்து தன்னோட சத்ரு குல எதிரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு? தனக்கு அந்த சாவு மேல பயம் வந்ததுனால சாகாத வரம் வேணும்னு சொல்லிட்டு போறாங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம 7வது அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். ஓகே. நவவித பக்தி பத்தி சொல்லிட்டு இருக்கோம். 3வது விஷயம் ஸ்மரணத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கோம். அவருடைய கையல் அவருடைய வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா இரண்ய கஷிப்போட பையன் வந்து வளர்ந்துட்டு வருவான். இரண்ய கஷிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கொடிய அரக்கன். அவனை பார்த்து தேவர்கள்லாம் பயப்படுவாங்க. அதனால அவர் இல்லாத சமயத்தில் இவர் தவம் பண்ணுறதுக்கு போகிறார். அண்ணனுக்கு மரணம் வந்துடுச்சு, எனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தவம் பண்ணுறதுக்கு போகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அம்மா இருக்கு இல்லையா? இந்த அம்மா கர்ப்பிணியா இருக்கு. அந்த குழந்தைனால நமக்கு தொந்தரவு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேவர்கள் என்ன பண்றாங்க? அதை அழிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போறாங்க.
அந்த சமயத்துல நாரத முனி அங்க வராரு. என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, நிறுத்துங்க, வரப்போற குழந்தை வந்து பெரிய மகா உத்தம பக்திமான், ஆனா நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவையும் குழந்தையும் அந்த கர்ப்பிணி மாதாவை தன்னுடைய ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போற நாரதர் முனி. அங்க உட்கார வச்சு அந்த அம்மாக்கு என்ன வேதங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த அம்மா கேக்குதோ இல்லையோ, உள்ள இருக்கிற குழந்தை எல்லாத்தையும் கேக்குது. ஓகே, அவங்க வந்து சேவை செய்றாங்க. கடவுளுக்கு பூ கட்டி கொடுக்கறது, பிரசாதம் பண்ணி கொடுக்கறது, அந்த சேவைகள்லாம் செஞ்சுட்டு வராங்க. அதனால பாத்தீங்கன்னா பிறந்த பிறகு இரண்ய வரத்தை வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ இந்த அம்மாவும் அவங்களுடைய ராஜ்யத்துக்கு வந்துட்டாங்க. அந்த அம்மா நாள்பட ஆசிரமத்துல படிச்சது எல்லாம் மறந்துடுச்சு. ஓகேவா. பட் பிரகலாதன் வந்து பாத்தீங்கன்னா பிரைட். ஓகேவா. ஸோ அவர் எதையுமே மறக்கல. அவர் கையில என்ன கத்துக்கிட்டாரோ இங்க வந்து தானும் அப்ளை பண்ணாரு, தன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தார். அவருடைய குரு வந்து ஒன்று சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க, ஃபிலாசபி, பொலிட்டிக்கல் சயின்ஸு. அப்போ வந்து அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு, இரண்ய கசிப்பு தான் கடவுள், அவரை தான் வழங்கணும்னு சொல்லிட்டு எல்லா கோயிலில் இருக்கிற விக்கிரகங்கள் எல்லாம் எடுத்துட்டு இவருடைய விக்கிரகத்தை ஸ்தாபிப்பார். இல்ல இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு தானும் பண்றது இல்லாம தன்னோட ஃப்ரெண்ட்ஸையும் வந்து சொல்லுவாங்க. கூடியிருந்து குளிர்ந்தோலோ ரம்பாவாய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, மார்கழி மாசத்துல நம்மளுடைய ஆண்டாள் தயார். அதனால தான் வந்து நம்ம பக்தின்றது தனியா பண்ணக்கூடாது, சேர்ந்து வச்சு பண்ணணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அளவுக்கு வந்து தன்னுடைய சின்ன குழந்தை, அறிவாளியான குழந்தைய வந்து என்னப்பா கத்துக்கிட்டேன்னு ஆசையா அவர் கேட்பாரு. ஹரிய பத்தி சொன்ன உடனே இவருக்கு கோவம் வந்துடும். அதனால என்ன பண்ணுவாரு, பல தண்டனைகளை கொடுப்பார் இல்லையா. சுருக்கமா முடிச்சுக்கலாம். நெருப்புல போடுவாரு, மலையிலேருந்து தள்ளி விடுவாரு, எல்லா இப்போ விஷக்கொடி ஜந்துக்களை ஏற்றி விடுவாரு. எதனாலும் அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா பயப்படுறதே இல்லை. என்ன பண்ணிட்டு இருக்குது, சதா காலமும் ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்குது. அந்த ஒரு ஸ்மரணத்துக்கு தான் வந்து யார் வராரு, சாட்சாத் நரசிம்ம பெருமான் வராரு. அது வந்து அந்த அசுரன் கேட்ட வரத்துக்கு ஏத்த மாதிரி அவர் வந்து அவரை கொல்றார் இல்லையா. அதாவது நான் வீட்டுக்குள்ள சாகக்கூடாது, வெளியே சாகக்கூடாது, வாசப்படியில வச்சாரா. அப்புறம் பாத்தீங்கன்னா மனுஷனால சாகக்கூடாது, மிருகத்தால சாகக்கூடாது. அதுக்கேத்த மாதிரி புலி, அத சிங்க முகத்தோட மனித உருவத்தோட வந்தாங்களா. எந்த ஒரு ஆயுதங்களால நான் சாகக்கூடாது, நகத்தை வச்சு சாக வச்சாரா. அப்புறம் ஆகாயத்து மேல சாகக்கூடாது, பூமி மேல சாகக்கூடாது. ஸோ அவரோட தொடை மேல வச்சு சாகடிச்சாரா. காலையில சாகக்கூடாது, நைட்டு சாகக்கூடாது, சாயங்கால நேரத்துல சாகடிச்சாரா. ஸோ அந்த நினைச்சுக்கிட்டு அந்த அசுரன் இரண்ய கஷ்யப்பு நான் தான் அறிவாளின்னு சொல்லிட்டு இல்ல, அந்த வரத்தை வந்து யார் கொடுத்தது, பிரம்மா. பிரம்மா கையில போயிட்டு கடவுளை என்ன சொல்றது, இது மாதிரி எல்லாம் இன்னும் வந்து வரத்தை கொடுத்தேன்னா நீ அவ்வளவுதான், அவன் சாகாத வரம் வேணும்னு கேட்டான் இல்லையா. பிரம்மா சொல்லார், டே அதுக்கெல்லாம் எனக்கு சாங்ஷன் பண்ற அத்தாரிட்டி எனக்கு இல்லப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல எனக்கு அப்புறம் அதான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வைப்பார். சரி போடான்னு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பார். பாத்தீங்கன்னா கடவுள் வந்து அதை ஃபிட் பண்றதுக்கு இவர் இவ்வளோ அளவுக்கு மாடிஃபை ஆகி வரணும் இல்லையா. இனிமேல் இது மாதிரி எல்லாம் கொடுக்காத வரத்தன் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி பிரகலாதன் கிட்ட வந்து நம்ம ஸ்மரணத்தை கேட்டுக்கணும். அப்புறம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் பாத சேவனம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய தாமரை திருவடியில இருந்துட்டு சேவனம் பண்ணிட்டு இருப்பார். அதுக்கு அடுத்தது அர்ச்சனத்துக்கு வந்து உதாரணம் வந்து பிரித்து மகாராஜா. அவர்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் எப்படி வந்து அர்ச்சனத்தை பண்ணணும். வந்தனத்துக்கு வந்து அக்ரூரர். ஓகேவா. அப்புறம் தாசியத்துக்கு வந்து ஹனுமன். எவ்வளோ அளவுக்கு நல்ல சேவகனா இருந்தார் இல்லையா, ராமர் சீத்தை இணைக்கிறதுல. அப்புறம் சாக்கியம் வந்து அர்ஜுனன், நம்மளுடைய கிருஷ்ணருடைய ஃப்ரெண்டு. ஆத்ம நிவேதனம் நம்மளுடைய வாமன தேவர் இல்லையா. ஆத்ம நிவேதனுக்கு பலி மகாராஜர் வாமன அவதாரம் எடுத்துட்டு வந்தார் இல்லையா. பலி யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரகலாதோட பேரன் தான் வந்து பலி மகாராஜா. கடவுள் வந்து என்ன பண்ணாரு, இவரை வந்து உயர்த்துறதுக்கோசம் பாருங்க, அவரை வந்து ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. அசுர குலத்துல பிறந்தவங்க வந்து நான் எது பிரகலாதவருக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு, நான் உன்னோட குலத்தை வந்து எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் ஒரு சிறந்த பக்தர் இல்லையா. அந்த அசுர குடும்பத்துல அந்த குழந்தை பிறந்து இருந்தனால அந்த முன்ன இருந்த 21 தலைமுறைகளிலும் வந்து அவர் காப்பாரு, வரப்போற தலைமுறைகளும் காப்பேன்னு சொன்னார். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சின்ன வாமன ரூபத்துல வர்றாரு, குட்டி பிராமணனா. அப்புறம் சொல்றாரு அவர் சுக்கராச்சாரியர், அவருடைய குரு இல்லையா. வேணாம், இவருக்கு எதையும் ப்ராமிஸ் பண்ணாத, கொடுக்காத வேற சொல்றாரு இல்லையா. சொன்னாலும் இல்ல நான் கொடுக்குறேன்னு இவரு ஒத்துக்கிட்டார். இருந்தாலும் இதை வந்து தடை பண்ணணும்னு என்ன பண்றாரு சுக்கராச்சாரியர், ஒரு பிராமணன் பட் அசுரர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து இருந்தார் இல்லையா. எதுக்கோசம், வெறும் காசுக்கோசம் அந்த பக்கம் போனார். பிராமணன் அந்த மாதிரி செயல்கள் செய்யக்கூடாது. ஓகேவா. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் வந்து ஒரு முறை வந்து சுக்கராச்சாரியார் வந்து
என்ன ஆகுறாருன்னா வண்டா மாதிரி அந்த கமண்டத்துல போய் அடைப்பார். ஏன்னா தண்ணி வார்த்து கொடுத்துட்டு அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அப்படி தடை பண்ணுவார். அதனால தான் கிருஷ்ணர் எடுத்து குச்சி எடுத்து வச்சு குத்தி விடுவார். அப்புறம் வந்து பண்ணுவாங்க. ஸோ 3 அடியில வந்து அவருடைய நிலத்தையும் ஆகாயத்தையும் அளந்துடுவார். 2 அடியில 3வது அடி எங்க வைக்கும்போது அப்போ வந்து அவருடைய தலையை வைப்பாரு. தலை மேல அழுத்தி வைக்கிறதுனால அதில் எங்க போவாரு? சுத்தல லோகத்துக்கு போவார். நம்மளாம் நினைச்சுப்போம் என்னடா கடவுள் எல்லாத்தையும் வாங்கிட்டு சுத்தல லோகத்துக்கு தள்ளிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்திர லோகத்துல விட 1000 மடங்கு வந்து செல்வாக்குகள் உள்ளது வந்து இந்த சுத்தல லோகம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து அங்க காவலாளியா நிக்கிறார். எத்தனை கேட் இருக்குதோ எந்த பக்கம் வந்து பலி வருவாரோன்னு சொல்லிட்டு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இவர் பாருங்க தன்னுடைய ராஜ்யம், தன்னுடைய மனசு, உடல் எல்லாத்தையும் கடவுளுக்கு அர்ப்பணிச்சார் இல்லையா? ஸோ அந்த பக்தனுக்கு வந்து கடவுளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவலாளியா இருக்கார். இந்த அர்ஜுனனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேரோட்டியா இருக்கார் இல்லையா? நம்ம ஒரு சின்ன ரிலேஷன்ல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நம்ம வந்து என்னென்னமோ நினைச்சுக்கிறோம். பட் இதுதான் பகவான் பக்தர்கள் சம்பந்தம். ஓகேவா? ஸோ இந்த 2 அறிவையும் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆரம்பத்துல வந்து இது வந்து ஒரு மாரத்தான் ரேஸ். இந்த பிக்சரை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரம்பத்துல வந்து பல 1000 மனிதர்கள் இருக்காங்க. முடியல பார்த்தீங்கன்னா 1, 2 பேர் தான் இருக்காங்க. ஸோ ஒரு ஓட்டப்பந்தயம்னும் போது ஒருத்தங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது ஆரம்பத்துல நம்மளுக்கு வந்து நிறைய பேர் இருப்பாங்க கடவுளை வந்து புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும். பட் அதுல வந்து பக்குவம் அடைகிறவர் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான்னு சொல்லிட்டு யார் சொல்றது? பகவான் கிருஷ்ணரே சொல்றார். ஓகேவா? நம்மளாம் வந்து இன்னும் நம்மள தயார்படுத்திட்டு இருக்கோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் யாராவது வாசிங்க. हरे कृष्णा माता जी। ஹரே. भूमिर आबो अनलो वायु कम मनो बुद्धिर एवस अहंगार इदीयं मे पिन्ना प्रकृतिर अष्टदा। हरे कृष्णा माता जी। இதுவும் வாசிச்சிருங்க பிரபு. பலம் பொருந்திய புரிதலுடைய ஆஹா, அர்ச்சனா ஸ்லோகம் அபரேயம் அவரே நிகஸ் தவம் தன் யாம் பிரகிருதம் விக்தி மே பாராம் ஜீவபூதாம் மகாபாவோ யயேதம் தாரியதே ஜகத். பலம் பொருந்திய புயங்களுடைய ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த சரி. 4வது ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும் கடவுளுக்கு வந்து 3 விதமான சக்திகள் இருக்கு. சுப்பீரியர் எனர்ஜி, இன்ஃபீரியர் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜி இல்லையா? சுப்பீரியர் எனர்ஜி அவருடைய ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஆன்மீக லோகம். இன்ஃபீரியர் எனர்ஜியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த பூ உலகம் தான் அவருடைய பிரிஞ்ச தாழ்ந்த ஜட சக்தி. ஓகே, அது என்ன ஆனப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, எதனால ஆக்கப்பட்டது? பஞ்சபூதங்களால. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்கள் ஆனது. அப்புறம் வேற என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனம், புத்தி, அகங்காரம். இதெல்லாம் வந்து நம்ம சூக்ஷ்ம உடம்புன்னு சொல்றோம். இந்த 3 விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் 5 விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பாடி. ஓகே, அது ஸ்தூல உடம்பு. இந்த 8ம் சேர்ந்ததே என்னுடைய பிரிந்த ஜட சக்திகள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த பிக்சர் இங்க பார்த்தா உங்களுக்கு புரியும். அதுக்குள்ள அந்த இருதயத்துக்குள்ள ஒரு வெளிச்சம் இருக்குல்ல, அது ஆத்மா. அது பக்கத்துல இருக்கிறது வந்து பரமாத்மா. ஓகே, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து இதெல்லாம் நமக்கு தாழ்ந்த சக்தியை பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய உயர்ந்த சக்தியும் ஒன்று இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீவாத்மா, அதாவது மார்ஜினல் எனர்ஜி. ஓகேவா? இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். நம்ம எல்லாமே சேர்ந்து இங்க வந்து என்ன சொல்றாரு? தாழ்ந்த சக்திகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। एतत् योनीनि भूतानि सर्वाणि उपधारय अहं कृष्णस्य जगतः प्रभव प्रलयस्तथा मत्तत्परतरं नान्यत् किञ्चित् अस्ति धनञ्जय मयि सर्वं इदं प्रोतं सूत्रे मणिगणा इव। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இங்க பாத்தீங்கன்னா படைக்கப்பட்டது எல்லாம் பாத்தீங்கன்னா யார்கிட்ட இருந்து வந்தது? இந்த எல்லாமே பகவான் கிட்ட இருந்து தான் வந்தது. இந்த உலகத்துல இருக்க ஜட பொருளாகவும் சரி, ஆன்மீக வஸ்துவா இருந்தாலும் அதுக்கு எல்லாத்துமே மூல காரணம் பகவான் கிருஷ்ணர். ஆதியும் அந்தமும் நானேன்றதை வந்து அவர் வ- வலியுறுத்துகிறார். ஓகேவா? அப்புறம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இதுக்கு வந்து ஞானம் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா வருது. ஒண்ணு வந்து அவரோ ஆரோகண முறை, ஆரோகண முறை. இன்னொன்று வந்து அதாவது நம்ம ஆஹ் ஆரோகணம்னா நமக்கு தெரிஞ்சதை வச்சு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறது, அது வந்து ஆரோகணம். அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம உலகத்தில் வந்து அப்பப்போ சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க இது இப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஒரு உதாரணத்துக்கு வந்து குறை சொல்கிறதுக்கோசம் இல்லை, இது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கோசம். ராக்கெட் சயின்ஸ் படித்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏவுகணை எல்லாம் விடுறாங்க. சில சமயத்தில் அது ஃபெயிலியர் ஆகுது இல்லையா. அப்புறம் வந்து நம்ம டாக்டர் கிட்ட போனால் கூட ஏதோ மருந்து எழுதி கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது. ஸோ இந்த ஞானம் எல்லாம் வந்து பரிபூரணமானது அல்ல இல்லையா. நம்மளா ஒன்று கண்டுபிடிச்சி அதில் ஃபெயிலியர் ஆகிறோம், இல்லை ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது. அதே வேதங்கள் மூலம் மேலேருந்து வந்திருக்கிற விஷயங்கள் வந்து அவரோகண முறைன்னு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அதுதான் கரெக்டு. நம்ம வந்து நம்மளா யூகிச்சு ஒன்று போகிறத விட இருக்கிறத டாக்குமெண்டேட் பண்ணி இருக்கிற வேதங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு, நம்ம வேதம் என்ன சொல்லியிருக்கு, இப்போ என்ன சொல்கிறார் இவர், எல்லா ஆதியும் அந்தமும் நானே. ஓகே, சரிப்பா, ஏத்துக்கிறேன்னு ஏத்துக்கணும். ஓகே, செல்வத்தை வெல்வனே மறுபடியும் என்ன சொல்றாரு அர்ஜுனனுக்கு, என்னை விட உயர்ந்தது எதுவும் இல்லை, உண்மை எதுவும் இல்லைன்னு சொல்றாரு. நான் வந்து இருக்கிறேன், பட் உங்களால என்னை வந்து பார்க்க முடியல. ஏன் பார்க்க முடியலன்னா, இந்த மணிமாலையெல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்குள்ள இருக்கிற கயிறு தெரியாது இல்லையா. அது மாதிரி முத்துக்கள் கோர்க்கப்பட்ட மணிமாலையில இருக்கிற கயிறு போல நான் இருக்கேன். எல்லாமே என்னை சார்ந்துதான் இருக்கு, நான் அதுல இல்லை, பட் எல்லாத்தையும் படைச்சது நான் தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த படத்தை நம்ம எல்லாரும் பார்த்து புரிஞ்சுக்கலாம். 3 விதமான விஷ்ணு இருக்கார். நமக்கு தெரியும் எல்லாத்தையும் வந்து ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்க, சத்தம் வருது. படைக்கிறாரு, காக்குறாரு, அழிக்கிறார். ஸோ இதுக்கு வந்து 3 விதமான விஷ்ணுக்கள், மகாவிஷ்ணுக்கள் வேணும். அதாவது காரணோதகசாயி விஷ்ணு. ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் சென்டர்ல ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் தான் வந்து காரணோதகசாயி. அவருடைய துவாரங்களிலிருந்து வர்ற ஒவ்வொரு துவாரம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பபிள்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து யூனிவர்ஸ். அந்த யூனிவர்ஸுக்குள்ள பார்த்தீங்கன்னா கர்ப்போதகசாயி விஷ்ணு இருக்கார். கர்ப்போதகசாயி விஷ்ணு அங்கே பார்த்தீங்கன்னா அரைவாசிக்கு டு அரைவாசிக்கு மேலே தண்ணி இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய வேர்வைகள். ஓகே, அந்த அதில் வந்து அவர் மிதந்துட்டு இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து அவர் இருக்கிறது வந்து யூனிவர்ஸ், ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு இருக்கார். ஓகேவா? அந்த ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளும் பார்த்தீங்கன்னா பல ஜீவராசிகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு ஜீவராசிகள் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷீரோதகசாயி விஷ்ணுக்காரு பரமாத்மா வடிவில் இருக்கார். ஓகேவா? இந்த 3 விஷயங்கள் புரிஞ்சுச்சா? மறுபடியும் இந்த வார்த்தைகள் சொல்றேன். கர்ப்போதக காரணோதக சாயி விஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, ஷீரோதக சாயி விஷ்ணு. ஓகேவா? ஸோ இவங்கெல்லாம் வந்து இவங்களால மூலம் தான் இதெல்லாம் வந்து படைக்கப்பட்டுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கடவுளுடைய தொப்புல இருந்து ஒரு தாமரை தண்டு இருக்கும். அந்த தாமரையில பார்த்தீங்கன்னா பிரம்மாவை வந்து படைச்சார் இல்லையா. பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரியேட்டர். ஃபர்ஸ்ட் கிரியேட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். ஓகே, ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றார், இவர் சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த பிறகுதான் பிரம்மா எல்லாம் படைக்கும் செயல்களை செய்யறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இதுல வந்து நமக்கு எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ அவர் என்ன வேதங்கள் என்ன சொல்லுதோ அதை வந்து நம்ம ஏத்துக்கணும். ஓகே, நம்ம வந்து அதை வந்து விதண்டாவாதம் பண்ணக்கூடாது, கேள்விகள் கேட்க தேவையில்லை. ஓகே, ஸோ அடுத்த ஸ்லைடுக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण हरे वासिनी माताजी। रसोऽहं श्री कौन्तेय प्रभास्मि श्री शशि सूर्ययोः प्रणव सर्ववेदेषु सप्तके पौरुषं विरुषु। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தின் சாரணம். ஓகேவா? இங்கே நம்ம பிக்சரில் என்ன பார்க்குறோம், ஒரு வாட்டர் ட்ராப்பை பார்க்குறோம், ஒரு நீர்த்துளி இல்லையா. அந்த நீர்த்துளியுடைய சுவையாகவும் இருக்கிறது வந்து பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா நீருக்கெல்லாம் ஒரு சுவை இருக்கான்னு ஒரு கேள்வி வரும். இருக்கு. எப்போ தெரியும் அது பார்த்தீங்கன்னா அதனோட மகிமையே, நம்ம கடலில் போயிட்டு குளிப்போம் சில நேரத்தில் இல்லையா. அப்போ தெரியாதரமா கொஞ்சம் தண்ணி வாய்க்குள்ளே போச்சுன்னா எப்படி இருக்கும்?
உப்பா இருக்கும் உப்பு மாதாஜி. ஹரி உப்பு போல் கரிக்கும் மாதாஜி. உப்பு சரி. கரிக்கும் உப்பு கரிக்கும் இல்லையா? அப்பதான் நம்ம வீட்ல இருக்க தண்ணியோட சுவை நமக்கு சுவை நீருக்கு கூட ஒரு சுவை இருக்குதுன்றது அப்ப புரிஞ்சுப்போம் இல்லையா? சோ அந்த சுவையான நீராவும் யார் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அது மாத்திரமா இல்ல, ஒரு பெரிய டைம் டேபிள் ஒரு லிஸ்டே இருக்கு. ஒருத்தவங்க படிங்க, இது கயல்விழி மாதாஜி படிக்கிறீங்களா? நீங்களா வாலண்டியர் பண்ணிக்கணும். நம்ம புஷ்பா மாதாஜி உங்களுக்கு கால் பண்ணி பேசுறாங்க இல்லையா? அவங்க வந்து படிங்கன்னு சொல்றோம், வெறும் இருக்கக்கூடாது, நீங்களா படிக்கணும் இல்லையா? அப்பதானே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். படிங்க மாதாஜி. சுவை தண்ணீர், ஒளி சந்திரன் சூரியன், ஓம் வேத மந்திரங்கள், ஒளி ஈதர், திறன் மனிதன், மனம் பூமி, வெப்பம் தீ, வாழ்க்கை உயிரினங்கள், தவம் அனைத்து சந்நியாசிகள், அசல் விதை அனைத்து இருப்புகளும், நுண்ணறிவு புத்திசாலி, வலிமை சக்தி வாய்ந்த மனிதர்களும், வலிமை வலுவான ஆர்வம் இல்லாதது, செக்ஸ் வாழ்க்கை மத கொள்கைக்கு முரணானது. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ இங்க இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் இல்லையா? சுவையிலே தண்ணீருடைய சுவையாகவும் அவர் இருக்காரு, சந்திரன் சூரியன்களின் ஒளியாகவும் இருக்காரு. அவருடைய 2 கண்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஓம் என்ற வேத மந்திரங்கள்ல அவராக தான் பிரணவமா இருக்காரு. ஒளி ஈதர் சவுண்ட் அந்த சப்தமாகவும் இருக்காரு. மனிதனுடைய திறமைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவராக தான் இருக்காரு. ஓகேவா? ஸோ பூமி மழை காலத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெயில் நல்லா காஞ்சிட்டு மழை வரும்போது அந்த மண் வாசனை நம்ம ஸ்மெல் பண்ணிருப்போம் இல்லையா? ஆமா, அந்த மணமாவும் அவரா தான் இருக்கிறாருன்றத சொல்றாங்க. தீயில் இருக்கக்கூடிய வெப்பமும் அவர்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா உயிர் வாழினங்களின் வாழ்க்கையாவும் அவர்தான் இருக்காங்க. அனைத்து சந்நியாசிகளின் தவமாவும் அவர்தான் இருக்காரு. அனைத்து இருப்புகளுக்கும் அசல் விதை அவர்தான். அகம் பீஜ பிரதாமகம் சொல்லிட்டு சொல்றேன் இல்லையா? ஐ எம் த சீட் கிவிங் ஃபாதர்ன்னு சொல்றாரு இல்லையா? அப்புறம் புத்திசாலித்தனம் நுண்ணறிவாகவும் இருக்காரு. சக்தி வாய்ந்த மனிதர்களின் வலிமையும் அவர் இருக்காரு. அப்புறம் வந்து மன்மதன் இதுலயும் அவர் தான் இருக்காரு. ஸோ அவர் இல்லாத இடமே இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வலிமை இருக்கலாம், திறமை இருக்கலாம், அதெல்லாம் பார்த்து நம்ம யாரை பார்த்து நம்ம பொறாமை பார்க்கக்கூடாது. அது மூலயமா கிருஷ்ணரை பார்க்கணும். ஓகேவா? அப்போ வந்து என்ன ஆகும், அவர்கிட்ட அவர் மேலே நமக்கு கோவம் வராது, பொறாமையும் எதுவுமே வராது. ஸோ அவங்க அப்படி இருக்காங்கன்னா ஸோ கிருஷ்ணர் அந்த மாதிரி வெளியே அவரை வெளிப்படுத்துறாரு. இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இவ்வளோ நாள் கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் கூட கொடுத்துருக்காரு. அது வந்து கடவுளுடைய அனுகிரகம் இல்லையா? நம்ம கேட்குறோம், சொல்லுறோம், கேட்குறோம். இது வந்து ரெசிப்ரோக்கல், 2 வே இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது படிங்க. ये चैव सात्विका भावा राजसास्तामसाक्षये मत्त ये वेदितान् वित्ति नत्वं तेषु ते मयि त्रिभिर्गुणमयैर्वपावैर् ये सर्वं इदं जगत् मोहितं नापि जानाति मां येऽप्य परम् अव्ययम्. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம பகவத்கீதையில வந்து 5 ஆப்ஜெக்டிவ்ஸ் படிச்சிருப்போம். யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. கயல்விழி மாதாஜி. பிரபு நீங்க சொல்றீங்களா? ஓகே, 5 ஆப்ஜெக்டிவ்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பரமாத்மா, ஆத்மா, பிரகிருதி, காலா, கர்மா. ஓகேவா? இந்த பிரகிருதியில் வந்து 3 விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 12வது ஸ்லோகத்துக்கு கீழே இருக்கிற மொழிபெயர்ப்பை பாருங்க. சத்வம், ரஜஸ், தமஸ். இந்த எந்த ஒரு உயிர் வாழினங்களும் இந்த பௌதிக வாழ்க்கைக்கு வந்த பிறகு அது வந்து எதனால கண்டாமினேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கான்டாக்ட்ல வருதுன்னா இந்த 3 விஷயத்துக்குள்ள ஒரு நம்மளே வந்து காலையிலேருந்து நைட் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த 3 குணங்கள்ல வந்து மாறி மாறி இருப்போம். கொஞ்ச நேரம் ரொம்ப நல்லவங்களா இருப்போம், கொஞ்ச நேரம் தாட்பூட் ராஜா மாதிரி இருப்போம், கொஞ்ச நேரத்துல வந்து சோம்பேறியா இருப்போம். அதுதான் இங்க சொல்றாங்க, சத்வம், ரஜஸ், தமஸ். ஓகேவா? இதெல்லாம் படிச்சது நான் தான், பட் இது எதுவுமே வந்து என்னை வந்து அஃபெக்ட் பண்ணாது, நான் சுதந்திரமானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் வந்து நிர்குணான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம், குணங்களுக்கு அப்பாற்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ நம்ம மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூவகை குணங்களுக்குள்ள வந்து மயங்கி இருக்கிறான். அதனால அவனுக்கு பாத்தீங்கன்னா மயங்கி இருக்கிறதுனால அழிவற்ற அவரை வந்து நம்மளால அறிஞ்சிக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். நம்ம ஏற்கனவே இந்த மேல இருக்கிற பிக்சரை பார்த்தோம். இந்த பொம்மலாட்டம் கதை மாதிரி தான் நம்ம வந்து சுழண்டு சுழண்டு இருக்கிறோம். ஓகேவா?
ஸோ நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ ஓகே, என்ன பண்ணணும்னா, இப்போ கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள்னு தெரிஞ்சுக்கிட்டேன், 3 குணங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், நான் எப்படி என்ன கையாளுறதுன்னு தான் யோசிக்கணும். இங்க பாத்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு இருக்கு இல்லையா, நான் வந்து நல்ல புத்தியை வச்சுக்கிட்டு நான் நல்லத்தனமா இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மேல் நோக்கி பகவான் கிருஷ்ணர் கிட்ட போகலாம். இல்லை எனக்கு பொறாமை, அறியாமை, பாவ செயல்கள் செய்யறது, அது மாதிரிலாம் நாட்டம் இருந்துச்சுன்னா யார் கூப்பிட்றாங்க பாருங்க, நரக தெய்வத்தை கூப்பிட்றாங்க இல்லையா. நரகத்துக்கு போவோம், மறுபடியும் பிறப்பு இறப்புன்ற சக்கரத்துக்குள்ள சுழன்று பிறப்போம். இந்த கஷ்டம்லாம் வேணான்னு நம்ம ஸ்ரத்தையா எங்க போகலாம், நீட்டா மேலே நோக்கி போகலாம் இல்லையா, பகவான் கிருஷ்ணர் கிட்ட போய் சேர்ந்துடலாம். அதுக்கு வந்து என்ன வேணும், இந்த வெளியே வரணும், 3 குணங்கள்ல இருந்து நம்ம வெளியே வரணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 3 குணங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெல்வது வந்து கஷ்டம். நமக்கா வந்து அதை தாண்டி போனால் கஷ்டம். பட் கடவுளுடைய துணை கொண்டு, அதுதான் இந்த பிக்சரில் பார்க்குறாங்க, காமிக்கிறாங்க பாருங்க. கடவுளுடைய ஆசை கொண்டு ஒருத்தன் பாருங்க, அந்த பெருங்கடலை நீந்தி யாராவது இந்த கரையிலேருந்து அந்த கரையில வரையும் போயிருக்கவங்கள பார்த்துருக்கோமா? இல்லை தானே, முடியாத விஷயம். அப்படி இருக்கிற இந்த துயரமான கடல்ல வந்து நம்ம என்ன பண்றோம், கடவுள்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கணும். என்ன ஹெல்ப் பண்ணுங்க கடவுளேன்னு சொல்லிட்டு நம்ம வாய் விட்டு கேட்கணும். அப்போ வந்து அவர்கிட்ட சரணடைஞ்சு அவர் என்ன பண்றாரு, கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாரு. அப்போ நம்ம இந்த பிறவி பெருங்கடலை வந்து கிராஸ் பண்ணிடலாம். அதுதான் சொல்றாருங்க, தெய்வீ ஏஷ குணமயி மம மாயா துரத்யயா மாம் ஏவ ஏ பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தித்தே. ஸோ இது வந்து கஷ்டம் எனக்கு தெரியும், பட் என்ன வந்து சரணடைஞ்சா அது ஈஸின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நம்ம சரணடையலாமா, அவர்கிட்ட ஹெல்ப் எடுத்துக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. எடுத்துக்கலாம் மாதாஜி. எடுத்துக்கலாம் ஹரி எடுத்துக்கலாம். போல், சூப்பர். ஓகே, ஸோ ந- புஷ்பா மாதாஜி காலிங் சர்வீஸ்க்கு மார்க் வந்துருச்சு. கயல்விழி மாதாஜி அவங்கள ஆன்சர் பண்ணிட்டாங்க. ஹரி போல். ஸோ வந்து நம்ம அடுத்து வாசிக்கிறோம் மாதாஜி. நமாம் வாசிக்கிறோம் மாதாஜி. ஹரே வாசிங்க கிருஷ்ணா. மாதாஜி, நீங்க நமாம் சைலண்டா இருக்கிறதுனால நான் வாசிக்கிறேன். நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதவாக மாயையா பக்ருத ஞான ஆசுரம் பாவம் ஆசிரிதாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா 4 விதமான மனிதர்கள் வந்து கடவுளை நம்ப மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஓகே, அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த ஸ்லைடு பாத்தீங்கன்னா நல்லா டீட்டெயிலா இருக்கும். அது யாருன்னு பாத்தீங்கன்னா துஷ்கிருத்தினோ, அவங்க யாருன்னா நாத்திகர்கள், அறிவில்லாதவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, கடவுள் வந்தா கூட ஏதோ டிராமா ஷோல இருந்து வந்துட்டார் போல இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி வந்திருக்காரு இந்த ட்ரெஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு தமாஷா பண்ணிட்டு இருப்பாங்க, முட்டாள்கள். ஓகேவா. சில பேர் இன்னும் பாத்தீங்கன்னா மூடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம என்ன பண்ணுவோம், காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் வேலை செய்வோம் இல்லையா, அதுக்கு அடுத்தது ஓட்டி வேற பண்ணுவோம், ரிட்டையர் ஆன பிறகு வந்து இன்னும் வேலை செய்வோம். எதுக்கு, காசே தான் கடவுள் அப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், காசு சம்பாதிக்கிறதுக்கோசம் அயராது உழைப்போம். அது மாதிரி தான் இந்த கழுதை இருக்கு இல்லையா, அவன் கொடுக்குற கொஞ்சோண்டு அந்த புல்கட்டுக்கோசம் பாருங்க பொதி மூட்டையை தூக்கிட்டு போகுது இல்லையா. நம்ம பார்த்தீங்கன்னா காசுன்னு சம்பாரிச்சு வைக்கிறோம், நம்ம வந்து ரிட்டையர் ஆகும்போது என்ன ஆகுது, நம்ம லைஃப் எந்த ஆயுசு வந்து எந்த நாள் வரையும் இருக்குன்றதே நமக்கு தெரியாது. தெரியாதனமா அப்பயும் மூச்சு கடைசி நாளா இருக்கலாம் இல்லையா. அப்போ வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சதை நம்மளால எதுவுமே அனுபவிக்கவும் முடியல இல்லையா. ஏன்னா நிறைய டைம் ஆஃபீஸில் இருக்கோம், ஓட்டி வேற பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. சரி, நம்ம கடவுளுக்குன்னு கொஞ்சம் டைம் வைக்கணும். கடவுளுக்குன்ற விட நம்மளுடைய ஆத்மாக்கும் நம்ம கொஞ்சம் டைம் வைக்கணும். அதனால தான் பிரபுபாதா மினிமம் 16 மாலைகளா பண்ணுங்கன்னு அப்படின்னு நமக்கோசம் சொன்னார். ஓகே, அப்புறம் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஸ்ரும் பாவம், அதாவது பேய்குணம் படித்தவர். இதுக்கு வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னா ராவணன். யார் இருந்தாலும் சரி, கம்சனா இருந்தாலும் சரி, பிறந்த பிறகு இறப்பு இருக்கு இல்லையா. அந்த சரீரம் எடுத்த உடனே நமக்கு வந்து இறப்பு ஒன்று இருக்கு இல்லையா. அதை தெரிஞ்சுக்காம அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, போய் தவம் பண்றாங்க. அந்த தவம் கூட பாத்தீங்கன்னா கொடிய தவம், ஒரு கால நின்னுக்கிட்டு 2 கையை மேல தூக்கிட்டு தவம் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய உடம்பு வந்து மண் புத்தால கவரப்படுது. பாதி உடம்பு பாத்தீங்கன்னா அந்த செதில்கள் வந்து சாப்பிட்டுட்டு எலும்பு கூடு மாதிரி தெரியும். ஸோ இதுல இந்த இவருடைய தேகத்துல இருந்த வெப்பம் பாத்தீங்கன்னா மேலே இருக்கிற தேவர்கள்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணுது. இது யாருடா இவ்வளோ வெப்பம் தாங்க முடியல என்னடான்னு அப்படின்னு போய் பாக்குறாங்க.
இது வந்து இரண்யகசிப்பு கதை சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா பிரம்மா பார்க்குறாரு, ஓ இது இரண்யகசிப்புன்னு. அப்போ தான் வந்து சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரம் கேட்குறாரு. அது என்னால் கொடுக்க முடியாதுன்னு பிரம்மா சொல்கிறார். அப்புறமா தான் அந்த சில கண்டிஷன் மேலெல்லாம் அவர் வரம் வாங்குறார். இருந்தாலும் அவர் மரணம் அடையாமல் இருந்தார் இல்லையா? அதுதான். ஓகே. ஸோ இறப்புன்றது நிச்சயம். நம்ம பக்தி பண்ணி கடவுள்கிட்ட போகணும். ஓகே. அப்புறம் நராதமா, அதாவது இந்த பிக்சரில் வந்து யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கீழே 2 பேர் விழுந்திருக்காங்க இல்லையா? அவங்க தான் ஜகாய் மதர். அவங்க பார்த்தீங்கன்னா பிறப்பால் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவங்க, பிராமண குடும்பத்தில் கற்றறிந்த பண்டிதர்கள். பட் அவங்க பார்த்தீங்கன்னா வேதங்கள் எல்லாம் படித்து எந்த காரியங்கள் தகாத செயல்களை செய்யக்கூடாதோ அதெல்லாம் தேடி தேடி பண்ணாங்க. ஓகேவா? ஸோ ஒரு முறை வந்து நித்யானந்தரை அடிச்சாங்க. இதை வந்து அவருக்கு சைத்தன்ய மகாபிரபு, இந்த ப்ளூ ட்ரெஸ்ல இருக்கிறது வந்து நித்யானந்தர், அந்த எல்லோ ட்ரெஸ்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. என்னுடைய அசோசியேட்ஸை நீங்க அடிக்க வந்தீங்கன்னு சொல்லிட்டு கோவத்தால அவர் சுதர்ஷன் சக்கரத்தை எடுக்கிறார். அந்த பிக்சர் பாருங்க, பின்னாடி இருக்கிறதுல 4 கை ரூபம். இது அப்புறமா நித்யானந்தர் சொல்றார், நீங்க கருணையின் வடிவமா வந்திருக்கீங்க, இதை பண்ணாதீங்கன்னு சொல்றார். அப்புறம் அவர் அமைதியாகிறாரு. ஸோ தன்னோட பக்தர்களுக்கு சகாக்களுக்கு எது ஆனாலும் கடவுள் வந்து பொறுத்துக்க மாட்டாங்க. அப்புறம் இவங்க ரியலைஸ் பண்றாங்க, நாங்கள் பண்ண காரியங்கள் தப்புன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க, மன்னிச்சு விடுறாங்க. ஸோ இது மாதிரி வந்து 4 விதமான மனிதர்கள் இருக்காங்க. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी। चतुर्विधा भजन्ते मां जना सुकृतिनो अर्जुन आर्दो जिज्ञानुसुर अर्थार्थी ஞானிச பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. போன ஸ்லைட்ல என்ன பார்த்தோம், 4 விதமான ஜனங்க வந்து கடவுள் இருக்காங்கன்னு நம்ப மாட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா 4 விதமான ஜனங்கள் வந்து இருக்கிறாங்க, அவங்க கடவுளை நம்புவாங்க. அவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல தெரியும் பாருங்க. துயருற்றோர், அதாவது கஷ்டத்துல இருக்கிறவங்க, எனக்கு உதவி தேவைன்னு கேட்குறவங்க. நம்ம எது வேணாலும் கடவுள்கிட்ட கேட்கலாம். தேவர்கள் வழிபாடு கிட்ட பண்றதோட பகவான் கிருஷ்ணர் கிட்ட எனக்கு பொன் வேணும், பொருள் வேணும், எதுனாலும் கேட்கலாம். அது வந்து ஒரு ஸ்டேஜ்ல கிராஜுவலா பக்திக்கு போயிடும். ஓகே. அவர்கிட்ட கேட்கலாம். அப்புறம் வந்து கேள்வி உடையோர், அப்புறம் வந்து செல்வத்தை விரும்புவோர், அப்புறம் பூரணத்தின் அறிவை தேடுவார். சில பேர் எல்லாம் வந்து என்னதான் எதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு வேதங்களை படித்து ஆராய்வாங்க இல்லையா? அதில் வந்து ஒரு கேள்வி இருக்கும். இது மாதிரி 4 ஜனங்க வந்து யார்கிட்ட போகிறாங்க, கடவுளை நோக்கி போகிறாங்க. ஸோ நம்மளும் அந்த கேட்டகரியில தான் இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா இல்லை? ஆம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு சில உதாரணங்கள் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கஷ்டம்னு வரும்போது கடவுள்கிட்ட போகிறோம் இல்லையா? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கஜேந்திரர் இல்லையா? கஜேந்திரர் பார்த்தீங்கன்னா அகத்திய முனிவருடைய சாபத்தால் என்ன ஆறாருன்னு பார்த்தீங்கன்னா அரசராக இருந்தவர் வந்து யானையாக பிறந்தார். ஓகே. எப்பவுமே வந்து அவர் வந்து ஒரு பெரிய கஜேந்திரன் யானைக்கு வந்து தலைவனாக இருந்து அந்த யானைக்கு வந்து அரசாட்சி பண்ணிட்டு வந்தார். ஒரு நாள் என்ன ஆச்சு, கரைக்கு போன உடனே தன்னுடைய காலை வந்து முதலை பிடிச்சிக்கிச்சு. முதலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் பலம், யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல பலம். இந்த சண்டை வந்து 1000 வருஷமா நடக்குது. யானைக்கு வந்து கஜேந்திரனுக்கு பின்னாடி இருந்து ஃபுல் யானைப்படை சப்போர்ட் பண்ணுது, இருந்தாலும் நடக்கல. ஒரு ஸ்டேஜ் வரையும் ஆச்சு. கஜேந்திரன் யானை வந்து யோசிக்க ஆரம்பித்தான், அவ்வளோதான் நம்ம கதை முடிஞ்சிடுச்சு, சரி கடைசியாக கடவுளுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணலான்னு சொல்லிட்டு போன ஜென்மத்தில் செஞ்ச சுக்ரீத்தினால அந்த பாடல்கள்லாம் ஞாபகம் வருது. கடவுளை வந்து நோக்கி பிரார்த்தனை பண்ணுறாரு. கடவுள் தன் பக்தன் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு ஓடி வராரு. பட் அந்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி சரியாக ஓடல. ஓகேவா? கருடா. ஸோ அதனால இன்னப்போ இவ்வளோ ஸ்லோவாக போகிற என்னோட பக்தன் அங்கே கஷ்டத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, சுதர்சன சக்கரத்தை விடுறார். அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த முதலை தலையை கட்டாது. ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கட் ஆகுது. அப்போ யாருடைய யானைக்கு வந்து விடுதலை கிடைக்குது. ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு விஷயம் இம்பார்ட்டண்டாக தெரிஞ்சுக்கணும். கடவுள் வந்து தன்னோட பக்தனுக்கோசம் வந்தார், ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கம், பக்தர்களுடைய சங்கம் வச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த முதலைக்கு என்னாச்சு, கடவுளுடைய ஆயுதத்தால் துண்டிக்கப்பட்டது.
அதுக்கும் மோட்சம் கிடைச்சிச்சு. ஸோ இதனாலதான் சாது சங்கம் தேவை, பக்தர்களோட தூய பக்தர்களோட சங்கம் தேவைன்றதை இங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ 2 பேருக்குமே மோட்சம் கிடைச்சிச்சு. புரிஞ்சிச்சுங்களா இந்த பாயிண்ட்? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது பிரச்சனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரௌபதி வஸ்திராபரணம். பரணம் அவங்க வந்து அந்த கௌரவாஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, பாண்டவர்களை வந்து இந்த சூதாட்டத்தில் வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க. கடைசியாக வந்து திரௌபதி மாதா வந்து துயில் உரிவாங்க இல்லையா? அப்போ வந்து அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, நான் ஒத்த துணியில் இருக்கேன், வேண்டாம், அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, பஞ்ச பாண்டவர்களே தோத்து போயிட்டாங்கன்னா என்ன எதுக்கு வந்து இப்படி கூப்பிடணும், முடியாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க இழுத்துட்டு வராங்க இல்லையா? துச்சாதனன் அவங்க அண்ணன் ஆர்டர்னால அவன் பண்ணுவார். இந்த அம்மா போய் அங்கே இருக்கிற மாமனார், பெரியோர்கள், ஆசிரியர்கள் கிட்டலாம் கேட்பாங்க. யாரும் ஒன்றும் வாயை திறக்க மாட்டாங்க. கடைசியில் என்ன ஆவாங்க, கையை தூக்கிட்டு பகவான் கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி ஆவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் எங்கே இருப்பார், துவாரகால இருப்பார். அங்கேருந்து அவர் பார்த்தீங்கன்னா தன்னோட பக்திக்கோசம் சிலையை அவ்வளோ காமிச்சு விட்டார் இல்லையா? தன் பக்தர்களுக்கோசம் எப்போ வேணாலும் எது வேணாலும் செய்யறதுக்கு ரெடியாக கிருஷ்ணர் இருக்கார். நம்ம தான் சரணாகதியை எவ்வளோ அடையிறோன்றது தான் இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா சுகதேவ் கோஸ்வாமி. ஓகே, இங்கே வந்து 3 பேர் தெரியுறாங்க இல்லையா? ஒரு அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. அவர் வந்து சுகதேவ் கோஸ்வாமியோட மனைவி சத்யவதி. அந்த தாடியெல்லாம் வச்சுட்டு இருக்காரு இல்லையா? அவர் தான் சுகதேவ கோஸ்வாமியுடைய அம்மா தந்தை. மாதாஜி. ஆ, அம்மா அம்மா வியாசதேவ். அவங்க ஆ, அம்மா. ஆமா, நான் என்ன சொன்னேன் மாதாஜி? மனைவின்னு சொன்ன மாதிரி. அப்படியா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, சாரி. ஹரே கிருஷ்ணா, மன்னிச்சிருங்க. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சுகதேவ் கோசாமியோட ஜனனம் பத்தி சொல்றாங்க. அங்க தாடியோட ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அந்த முனிவர் பேர் வந்து வியாசதேவர். அவங்க அவருடைய மனைவி சத்யவதி அந்த கட்டில உட்காந்துட்டு இருக்காங்க, கர்ப்பிணியா இருக்காங்க. நார்மலா பாத்தீங்கன்னா 9 மாசத்துல குழந்தை பிறந்துடும். இங்க பாத்தீங்கன்னா 19 வருஷங்கள் ஆனாலும் குழந்தை வெளியே வர்றதில்லை. ஏன்னா அவங்க உள்ள இருக்கிறது வந்து சுகதேவ கோசாமி. சுகன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளி. அந்த கிளி யார்கிட்ட இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ராதாராணி கையில இருந்துச்சு. ராதாராணி வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ராதாராணி லீலைகளை முடிச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. எப்பவுமே இந்த அம்மா கூட இருந்துட்டு பாகவதம்லாம் கேட்டுட்டு நல்லா சந்தோஷமா இருந்துட்டு, என்னம்மா நீ இப்படி விட்டு போயிடுறியே, நானும் வரேன்னு. இல்லை இல்லை, நீ இங்கேருந்து கொஞ்சம் சில வேலையெல்லாம் பண்ணுன்னு அப்படின்னு சொல்கிறார். நான் என்ன வேலையை பண்ணுறது, என் வேலை என்ன, எங்கே ஸ்ரீமத் பாகவதம் கேட்குதோ அதை தான் நான் சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன் அப்படின்றாங்க. ஸோ அது மாதிரி இவங்க போன உடனே அது அங்கங்கே தெரிஞ்சிட்டு இருக்குது. சிவலோகத்தில் வந்து கிருஷ்ணர், சிவன் வந்து பார்வதிக்கு வந்து கிருஷ்ணரை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க ஸ்ரீமத் பாகவத்தில் இருந்து. ஸோ அது போய் கேட்டுட்டு இருக்குது. அந்த அம்மா ஒரு ஸ்டேஜில் தூங்கிட்டாங்க. ஓகேவா? தூங்கிட்டாங்க. அந்த அம்மா ஊன்னு சொன்ன மாதிரி கிளி ஊன்னு சொல்லுது. அப்புறம் பார்வதி எழுந்து, இன்னம்மா சொல்லின்னு இருக்கீங்க, நான் வந்து தூங்கிட்டேன் தானே. இல்லை, உன்ன மாதிரி யாரும் ஊன்னு சொன்னாங்களேன்னு அப்படின்னு அப்படி திரும்பி பார்த்தா அந்த விண்டோ கிட்ட கிளி இருந்துச்சு. அச்சோ, தகுதி இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம பாகவதம் சொல்லக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, துரத்திட்டு வர்றாரு சிவா. அப்போ பார்த்தீங்கன்னா அது மேல் லோகத்துலேருந்து கீழே வந்துட்டு இருக்குது. கீழே வரும்போது எங்கேயோ பாகவதம் கேட்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இவரோட குடிசையில தான், வியாச கிட்ட. ஸோ அதனால வந்து இந்த அம்மா வந்து ஆண் வாயை பழுந்துட்டு கொட்டிட்டு இருக்குது. அப்போ என்னாச்சு, இந்த வாய்க்குள்ளே போயிடுது. ஓகே, அவர் தான் வந்து சுகதேவ் கோசாமி. அப்புறம் என்னப்பா சிவன் கேட்குறாரு, என்னன்னு அப்படின்னு கேட்டால் இந்த பக்கம் கிளி வந்துச்சான்னு கேட்குறாரு. எதுக்கு தேடிட்டு இருக்கேன்னா, இல்லை தகுதி இல்லாதவங்களுக்கு வந்து நான் பாகவதம் சொல்லிட்டேன், அது தவறு தானே, அதுக்கு தான் அதை பிடிக்கணுன்றதுக்கோசம் வந்தேன். இப்போதான் நீ சொல்லிட்டல்ல, அது கேட்டுடுச்சுல, அதுக்கு தகுதி வந்துடுச்சுல, விட்டுடுன்னு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது இதெல்லாம் தெரிஞ்ச ஞானத்தினால நான் இந்த பௌதிக வாழ்க்கைக்கு வந்தால் நான் வந்து கட்டுண்டு படுவேன், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அடமாக பிடிச்சிட்டு ஒல்லே இருக்குது. ஓகேவா? அப்புறம் வந்து வியாசர் வந்து விண்ணப்பிப்பார். பகவான் கிருஷ்ணரே வந்து வாக்குறுதி கொடுப்பாரு, வாப்பா உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதுக்கு பிறகுதான் அவர் வருவார். வந்த உடனே அவர் என்ன பண்ணுவார், ஓடி காட்டுக்கு போயிடுவார். ஓகே, காட்டுக்கு போயிட்டு தவம் பண்ணுவார். இவர் வந்து வாடாடே, நான் உனக்கு ஸ்ரீமத் பாகவதம் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அவர் இம்பர்சனலிஸ்டா இருக்காரு. அப்புறம் அவங்க அப்பா கையில பாகவதம் கேட்டுப்பாரு. அவர் வந்து பர்சனலிஸ்டா ஆயிடுவார். ஓகே, கடவுளுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அருவவாதியா இருப்பாரு. அவங்க அப்பா கையில பாடம் கட்டுறது பிறகு சரியாயிடுவார். ஓகேவா? கடவுளுக்கு வந்து ஃபார்ம் இருக்குன்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுகதேவ் கோசாமி தான் இங்கே உட்காந்துட்டு கங்கை கரையில் பரீட்சித் மகாராஜாவுக்கு ஸ்டோரி சொல்லுவார். அவருக்கு வந்து அந்த
ரிஷிக்கு மேல வந்து செத்த பாம்பை போட்டதுனால அவருடைய மகன் வந்து சாபம் கொடுப்பாரு இல்லையா? அத அப்போ வந்து இந்த சுகதேவ கோஸ்வாமி வந்து ம், வி- ஸ்ரீமத் பாகவதம் பரீட்சித்துக்கு அந்த பாகவதம் சொல்லும்போது அவங்களோட தந்தையும் இருப்பாரு. அங்க இன்னொருத்தர் யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா சூத கோஸ்வாமி சு- சூத்த சூத கோஸ்வாமி சூத கோஸ்வாமி மாதாஜி. சூத்த கோஸ்வாமியும் இருப்பார். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து என்ன பண்ணுவாருங்கன்னா சைமல்டேனியஸாக சவுனுக்கா ரிஷிகளுக்கும் வந்து ஒரு வாதம் சொல்லிட்டு அவங்களும் கேட்டுட்டு இருப்பாங்க. அங்கே ஆயிரக்கணக்கான ரிஷிகள் வந்து பார்த்தீங்கன்னா நைமிஷாரண்ய ஃபாரஸ்ட்ல வந்து இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு வந்து சுத்த கோஸ்வாமி சொல்லுவார். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, சுக்கன்னா கிளி. ஓகேவா? இது ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா துருவ மகாராஜா ஸ்டோரி நம்ம நேற்று தானே பார்த்தோம். தந்தையை விட வந்து நான் வந்து நிறைய மடங்கு வந்து செல்வம் வேணுன்றதுக்கோசம் தவம் பண்ணுவார் இல்லையா? அப்புறமா தான் வந்து கடவுளை பார்த்த உடனே நான் கேட்டது வந்து ஒரு கண்ணாடி துண்டை போய் கேட்டேன். கடவுளே எனக்கு இதெல்லாம் வேணான்னு சொல்லுவார். நான் கேட்டதெல்லாம் பௌதிகமான விஷயம் எனக்கு வேணான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். இல்லை இல்லைப்பா நீ கேட்டல, நான் எல்லாத்தையும் கொடுக்குறேன், நீ வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் கொடுப்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து சிறந்த அரசனாவும் இருக்க வைக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு துருவ நட்சத்திரம் கொடுத்துருக்காரு. இவர் கடவுள் கூட்டிட்டு போகும்போது அவர் என்ன பண்ணுவார், அவங்க அம்மாவையும் கூட்டிட்டு போவார். ஏன்னா அவங்க அம்மா தானே அவனுக்கு வழி காமிச்சாரு. உங்க சித்தி சொன்னது, சுனிச்சி சொன்னது கரெக்டு. நீ இப்போ கடவுள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவங்க அம்மாவையும் கூட்டிட்டு போவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பிக்சர்ல ராமர் ஹனுமனை பார்த்துட்டு இருக்கீங்க. அது பார்த்தீங்கன்னா ஹனுமன் வந்து உதவி பண்றார். சீதா மாதா வந்து அசோகவனத்தில் இருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்றாங்க இல்லையா? அதுக்கு பிறகுதான் அவர் வந்து லங்கைக்கு போயிட்டு சீதா மாதாவை மீண்டு எடுத்துட்டு வருவார். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்ததான் இதை சொன்னேன் இல்லைங்களா, நைமிஷாரண்யம் அதுதான். ஓகே. ஹரே கிருஷ்ணா. तेषां ज्ञाने नित्ययुक्त येह भक्तिर्विशिष्यते प्रियो हि ज्ञानिनो अद्यर्थम् अहं स मम प्रियः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஸோ வந்து இந்த ஸ்லைட்ல என்ன பார்த்தோம், 4 பேர் வந்து கடவுளை வந்து கடவுள்கிட்ட வந்து போறாங்க, அந்த கடவுளை வந்து நம்புறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு உதாரணத்தை பார்த்தோம். ஓகே. ஸோ இந்த இடத்துல வந்து இதுல வந்து யார் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறானோ அவன் தான் சிறந்தவன் சொல்லிட்டு சொல்றார். அப்படி இருக்கணும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? எப்படி ஸ்கூல்ல வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பசங்களை வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா எல்லாரையும்? அதே மாதிரி வீட்டில் சொல்ற பேச்சு கேட்குற பசங்களை பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, என்னுடைய தூய பக்தி தொண்டில் யாரெல்லாம் இருந்துட்டு இருக்காங்களோ அவங்க வந்து சிறந்தவன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்னு மாத்திரம் சொல்ல, மிகவும் பிரியமானவன் சொல்லிட்டுவும் சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. बहुनां जन्मनां अन्ते ज्ञानवान् मां प्रपद्यते वासुदेव सर्वं यदि स महात्मा सुदुर्लभः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. நம்மளுக்கெல்லாம் தெரியும், நம்ம 18 லேக் ஸ்பீஷியஸ் இருக்கு இல்லையா? 8 லேக் 84 லட்சம் 84 லேக் ஸ்பீஷியஸ் இருக்கு இல்லையா? 84 லேக் ஸ்பீஷியஸ். அதுல வந்து பிறந்து இப்ப வந்து மனுஷ பிறவியை எடுத்திருக்கோம் இல்லையா? அப்போ வந்து இந்த பிறவியை வந்து நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். ஓகே. அதுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், உண்மையான அறிவு வேணும் நமக்கு. இந்த படைச்சதுக்கு எல்லாத்துக்கும் யாரு சர்வ காரணர் யாருன்றதை தெரிஞ்சுக்கணும். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து இவர்கிட்ட வந்து சரணடைகிறவங்களை வந்து என்னன்னு சொல்றாருன்னா மகாத்மான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகாத்மான்னா என்னென்ன, கிரேட் சோல், பியோர் டிவோட்டி, கிரேட் சோலை வந்து மகாத்மான்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பௌதிக விஷயத்தால எதையுமே வந்து அவங்களால அசைக்கப்படவே முடியாது. ஓகே. அந்த அளவுக்கு வந்து கடவுள் மேல அட்டாச்மெண்ட்டோட இருப்பாங்க. அப்படி இருக்கிற ஆத்மா வந்து மிகவும் அரிதானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒரு மாரத்தான் ரேஸ் ஃபர்ஸ்ட் ஒரு 3வது ஸ்லோகத்துக்கு ஒரு ஸ்லைடு பார்த்தோம் இல்லைங்களா, யாரோ ஒருத்தன் தான் என்னை பத்தி அறிஞ்சுவான், அவர் தான் வந்து மகாத்மான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. அப்புறமா வந்து நம்ம தேவ வழிபாடு ஒன்று படிப்போம்னு சொன்னோம் இல்லைங்களா, அவனுக்கு அறிவுக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய வழிபாடு முறைகள் இருக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஏன் வந்து பண்றான்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே போனால் எனக்கு வந்து பில் சாங்ஷன் சீக்கிரமா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? தேவர்கள் கிட்ட நம்ம ஒரு விண்ணப்பம் கொடுத்து அவங்க சீக்கிரமா சாங்ஷன் பண்ணிடுவாங்க.
அதனால மனிதர்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தகுந்த மாரி இந்த பிக்சர்ல கீழ இருந்து மேல போங்க. சில பேரு மரத்துல பேய், பூதங்கள் இருக்கும். அத வழிபடுறாங்க. அதே பக்கத்து இதுல பாருங்க, ஒருத்தன் வந்து சமாதியில போயிட்டு வணங்குறான். அதுக்கு மேல பாருங்க, மனுஷன வணங்குறான். ஏன்னா, அவன் கையில பொருள், காசு நெறைய இருக்கு. அதுக்கு மேல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவர்கள வழிபடுறாங்க. சிவன், பிரம்மா, முருகர், விநாயகர்ன்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ இதெல்லாம் யாரெல்லாம் யார வழிபடுறாங்களோ, அந்த அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் சேருவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு பொருள் இது. ஓகேவா? பித்ருக்கள வழிஞ்சா பித்ரு லோகத்துக்கு போவாங்க. தேவர்கள வழிபட்டு அவங்க இருக்கிற லோகத்துக்கு போவாங்க. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மறுபடியும் இந்த பிறப்பிறப்பு சக்கரத்துக்குள்ள உள்ள நுழையிறாங்கன்றத தெரிஞ்சுக்கணும். அவன் புண்ணியத்துக்கு ஏத்த மாரி கொஞ்ச நாள் நல்லா இருப்பான். பாவத்துக்கு ஏத்த மாரி கஷ்டங்கள அனுபவிப்பான். மறுபடியும் அதுக்கு அவனுடைய கர்மாப்படியும், இச்சைப்படியும் தன்னுடைய உருவத்தை எடுத்துக்கிறான் அப்படின்றத இந்த சொல்றாங்க. ஓகேவா? ஸோ எல்லாருடைய இருதயத்திலும் பரமாத்மாவாகிய நான் இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும்போது, அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். இப்ப நம்ம பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல இருந்து நம்ம வேற வேற ஒருத்தவங்கள வழிபட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நமக்கு ஸ்ரத்தையா புரியுது. ஓகே, பகவான் கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள்னு சொல்லிட்டு. அவங்கலாம் நமக்கு வந்து படிகட்கள் மாரி. ஓகே. ஏணி படிகள் மாரி. அவங்க மூலியமா நம்ம இவர வந்து தெரிஞ்சுக்கிட்டோன்றத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். யாரையும் வந்து நம்ம குறையா எடுக்கக்கூடாதுன்றத பகவான் சொல்லியிருக்கார். ஓகேவா? யாரையும் அசாதாரணமா நினைக்கக்கூடாது. தேவர்கள வந்து அவங்களுக்குரிய மரியாதைய நம்ம குடுக்கணுன்றத பகவான் கிருஷ்ணர் இங்க உறுதிப்படுத்துறார். ஓகேவா? ஸோ அவங்க மூலியமா தான் இங்க வந்திருக்கோம். அவங்க கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனைய வைக்கணும்னா, பொருள் ஆசையெல்லாம் வைக்கிறத விட, என்னோட பக்தியில வந்து நான் நல்லா முன்னேறணும்னு சொல்லிட்டு அவங்க கீழ விண்ணப்பம் வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா, இந்த தேவர்கள் சொல்றேன் இல்லைங்களா? அவங்கலாம் கூட பார்த்தீங்கன்னா, யார் கீழ போயிட்டு விண்ணப்பிக்கிறாங்க? அவங்களா ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. ஓகேவா? எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அவங்க போய் யாருக்கெல்ல பண்றாங்க, ஃபர்ஸ்ட்டு மெடிடேஷன் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஒரு அவர் வந்து கடவுள் பேசக்கூடிய சத்தம் கேட்கும். இல்லையா, அவர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு ஆ பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்ப அவருடைய கருணையினால ஆ அவர வந்து தன்னை வெளிப்படுத்தி என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கு வந்து சொல்யூஷன் குடுப்பார். ஓகேவா? இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்து முயற்சிக்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை ஆகும். ஸோ வந்து யக்னங்கள் ஏதோ பண்ணி அ புத்திர பாக்கியம், ப்ரமோஷன் ஏதோ வந்துச்சுன்னா கூட அது சாங்ஷனிங் அத்தாரிட்டி யார் கையில இருக்குது மெயினா? அவருக்கு வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட பவர் தான் இருக்கு. இந்த தேவர்களுக்கு. அத குடுக்குறது கூட நான் தான்றத சொல்றார். ஓகேவா? எப்படி வந்து நம்ம யக்னங்கள்லாம் பண்ண சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அஸ்துன்னு சொல்லிட்டு முடிக்கிறோம் இல்லையா? அது மாரி எத வந்தாலும் அவர்கிட்ட இருந்து தான் வருதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா, அவர் தான் வந்து சுப்ரீம் கண்ட்ரோலர் கட்டுப்படுத்துபவர், சுப்ரீம் என்ஜாயர் இல்லையா? அனுபவிப்பாளர், நலம் விரும்பி நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும்னு நெனைக்கிறவர் அவர் தான். ஓகேவா? ஸோ நமக்கு எந்தெந்த சமயத்துக்கு எந்தெந்த இத குடுக்கணும், பண்ணணுன்றது அவருக்கு தெரியும். ஓகே. அதுக்கடுத்து தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது. ஒரு எல்லைக்குள் உட்பட்டதாகும். தேவர்கள் வழிபடுவோர் தேவர்களின் இந்த உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றார். இதெல்லாம் ஏன் அவர் இவ்ளோ விளக்கமா சொல்றார்? நீ இத பண்ண இது கிடைக்கும். இது இதனால தான் ஆகுதுன்னு ஏன் சொல்றாருன்னு, நீ என்ன வணங்குனா உனக்கு என்ன நன்மை ஆகுன்றத சொல்றார். ஏன்னா நம்ம சில உதாரணங்கள் சொன்னா தான் நம்ம ஏத்துக்கிற ஆளு. நான் எதனால இப்படி பேசினேன், ஏன் இப்படி பண்றேன்றத நம்ம எடுத்து விலாவரியா சொல்லணும். இல்லையா? ஸோ இதுக்கு தான் வந்து கிருஷ்ணர் இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து என்ன வழிபட்டன்னு வச்சுக்கோயேன், கோலோகல விருந்தாவனத்துக்கு வருவ. அங்க வந்துட்டா நீ மறுபடியும் இங்க பிறக்க வேண்டிய அவசியமே இல்ல அப்படின்னு சொல்றார். இந்த ஸ்லோகத்த யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. सा दया श्रद्धया युक्तस्तस्याराधनं येहते लभते च ततः कामान् मयैव विहितान् हितान् अन्धवत्तु फलं देशां तद्भवत् अल्पमेधसां देवान् देवयजो यान्ति मद्भक्ता यान्ति माम् अपि हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். ஓகே. ஸோ மனுஷன் வந்து அரைகுறையா புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவான்? நினைச்சத
கொண்டதே காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் அருவம் இல்லை உருவம் இல்லைன்னு அப்படின்னு சில விதண்டாவாதங்கள் வரும் இல்லையா? முன்ன ஒரு காலத்துல வந்து ஜோதி வடிவத்துல இருந்தாரு, இப்பதான் அவருக்கு வந்து ரூபம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இவன் ஒரு ஓன் டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பான். அதெல்லாம் வேண்டாம். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்தமான எனது பரம இயற்கை அவர்கள் அறியார் அப்படின்னு அவரே சொல்றார். ஓகேவா? அவர் வந்து அழிவில்லாதவர், நம்ம வந்து அழியக்கூடியவர்கள். அவர் வந்து மிக உயர்ந்தவர். அவர்கிட்ட இருந்தா வர ஒரு சின்ன அங்க துணுக்கு நம்ம இல்லையா? நம்ம எல்லாம் வந்து ஜீவாத்மா, அவர் வந்து விபு ஆத்மா. நம்ம அணு ஆத்மா, அவர் வந்து பரமாத்மா இல்லவா? அதனால அவரை வந்து பத்தி நம்ம இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா? எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. இஸ் அ சுப்ரீம் கண்ட்ரோலர். அவருக்கு வந்து பிறப்பற்றவர் இல்லவா? அஜா, எட்டர்னல்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து சச்சித் ஆனந்தம், நம்ம எல்லாம் அச்சித். அவர் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா எட்டர்னல், நித்தியமானவர், ஃபுல் நாலேஜ் அண்ட் ஃபுல் ஆனந்தம் இல்லவா? நம்ம வந்து இந்த 3 குணங்கள்ல இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கிறோம், கொஞ்ச நேரம் வந்து என்ன ஆகுறோம், துக்கத்துல இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு அடுத்தது, இந்த சிற்றுடியோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பட்டவன், அழிவற்றவன் என்பதை இவர்களில் அறிவதில்லை. அவனுக்கு புத்தி இல்லை. அவனுக்கு முன்னாடி எவ்வளோ சொன்னாலும் அவனுக்கு புரியாது. நம்ம சொன்னோம் இல்லைங்களா? இப்போ சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு பாருங்க. பிறப்பற்றவர், நமக்கெல்லாம் வந்து பிறப்பு இருக்கு, வியாதி இருக்கு, முதுமை இருக்கு, இறப்பு இருக்கு. இந்த 4 விஷயங்கள் நடக்குது எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும். விருப்பப்பட்டாலும் சரி, விருப்பப்படலைன்னா இதெல்லாம் நடக்குது. ஓகே, நம்ம எல்லாம் அழியக்கூடியவர்கள், அவர் வந்து அழிவற்றவர்கள். அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன், ஆனால் என்னை அறிந்தவர்கள் யாரும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஸோ அவர் தான் எல்லாத்தையும் படைச்சாரு, காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன். அதனால எல்லாருக்கும் எல்லாத்தையும் பத்தி அவருக்கு தெரியும். 3 காலங்கள் மாத்திரம் இல்லை, இந்த என்னெல்லாம் நடந்துச்சு அது மாத்திரம் இல்லை, ஒவ்வொருடைய ஜீவ ராசிகளுடைய 3 காலங்களையும் அவர் நன்கு அறிந்திருக்கிறார். நமக்கு தான் வந்து நேற்று முந்தானத்து இந்த டைம்ல என்ன பண்ணோம், என்ன பேசணும்ன்றதே நமக்கு ஞாபகம் இருக்காது இல்லையா? பட் பகவான் கிருஷ்ணர் அப்படி இல்லை. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாகம் பிரகாச சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதः மூடோ அயம் நாபிஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம் வேதாகம் சமதேதானி வர்த்தமானானி அர்ஜுனா பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன கஷ்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ முற்பிறவிலும் இருப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகளை முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். பிரபு, இது வாசிங்க பிரபு ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஏஷாம் தந்தத் கதம் பாவம் ஜனனாம் புண்ணிய கர்மனாம் தேத்வந்த மோக நிர்முகதா வசந்தே மாம் திருவிரதா. ஹரே கிருஷ்ணா மாதா. அடுத்ததும் படிச்சிருங்க பிரபு. 30. சாதி பூதாதிதெய்வம் மாம் சாதிக்யம் சாயவேது இது பிரயாண காலே அபிசாமம் தேவிதிர் யுத்த சேதசா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்க இன்னைக்கு இருக்கிறோன்னா ஏதோ ஒரு சுக்ருதி நமக்கு இருக்கு இல்லையா? பகவத்கீதையை படிக்கிற அளவுக்கு ஒரு சுக்ருதி இருக்கிறதுனால நமக்கு இன்னைக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களால எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார்கள்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ ஒரு பக்தி பண்ணணும்னா நம்ம கையில வந்து 3 விஷயங்கள் இருக்கும். ஒன்று இம்பார்ட்டன்ட் திங், இருமையிலிருந்து வெளியே வரணும் இல்லையா? அந்த பாவ புண்ணியத்தை நம்ம விட்டுருங்க, நமக்கு தெரியாது. பட் இப்ப இருக்கிற இந்த வாழ்க்கையில வந்து நம்ம இருமையில இருந்து வெளியே வரணும்ன்றதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த உலக பற்றுதல், இந்த மயக்கத்துல இருந்து, நம்ம பந்தங்கள்ல இருந்தும் கொஞ்சம் வெளியே வரணும்
வெளியே வந்தாதான் அவர் வந்து அவர் மேல பக்தி பண்ண முடியும். உறுதியான பக்தி, பக்தி தொண்டில் மன உறுதியின் ஈடுபடுவார். இல்லைன்னா என்னவோ வந்தோம் தேனோ தானோ நம்மளுடைய திருப்திக்கோசம் நம்ம இருக்கிற மாதிரி போகும் இல்லையா. அப்புறம் என்ன சொல்றாரு, சாதி பூதாதி தெய்வம் மாம், அதாவது பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்கள், ஓகே, சாதி யக்னம், ஓகே, பரமபுருஷனாகும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் பிரயாண காலே கூட பரமபுருஷ பகவான் என்னை அறிய முடியும். பிரயாண காலைன்னா நம்மளுடைய இறப்பு. அப்போ சொல்றாங்க, ஒருத்தன் வந்து இந்த பௌதீக தோற்றம், தேவர்கள், யாகங்கள் எல்லாம் வந்து பரமபுருஷனுக்கு என்றதை தெரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை வந்து எப்ப அடையலாம், சின்ன வயசுல இருந்து அவன் பயிற்சி பண்ணலன்னா கூட பரவாயில்ல, கடைசி நிமிஷத்துல புரிஞ்சுக்கிட்டா கூட அவன் வந்து என்னை வந்து சேருவான்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு. இதுக்கு ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, நம்ம கத்வாங்க மகாராஜான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சிறந்த அரசர். அவர் வந்து யுத்தம் வந்து நல்ல எக்ஸ்பர்ட். அதனால என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த தேவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இவரை கூப்பிட்டுட்டு போவாங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடக்கும். தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் சோத்து போயிடுவாங்க இல்லையா, தோல்வி அடைவாங்க. அதனால இவரை கூட்டிட்டு இவர் நல்லா யுத்தம் பண்ணுவார். அதனால வந்து என்ன ஆகும்னா இவர் போனா இவருக்கு தான் வெற்றி வரும். ஸோ இது மாதிரி வெற்றி ஆச்சு. தேவர்கள் வந்து என்ன கேட்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது வரம் வேணும், வரம் கொடுக்குறோம் நாங்கள், கேளுங்க, உங்களுக்கு ஆசை ஏதாவது நிறைவேற்றுறோன்னு. அப்படின்னா எனக்கு வந்து மோட்சத்தை கொடுங்கன்னு அப்படின்னு கேட்பார். அச்சச்சோ, அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் வந்து பெரிய ஆள் இல்லைங்க, என்னால் கொடுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. சரி, உன்னால என்ன முடியும்னு அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் இன்னொன்று ஆப்ஷன் கேட்பார், என்னுடைய மரண காலம் எப்போ இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. சரி, இதை வேணா நான் அங்கே பார்த்து சொல்றோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இன்னும் 24 நிமிஷத்துல உங்களுடைய மரணம்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா. அவர் என்ன பண்ணுவாரு, எங்க இருக்காரு, மேல்லோகத்துல இருக்காரு, தேவர் லோகத்துல இருக்காரு இல்லையா. கட கட கடான்னு அவர் ஊருக்கு வருவார். டிராவலிங் டைம் 12 நிமிஷம். போனாரு, தன்னோட ரூம்ல வந்து பத்மாசனத்துல உட்கார்ந்தாரு, கடவுளை ஸ்மரணம் பண்ணாரு 12 நிமிஷம். கடவுளுடைய தாமரை திருவடியை கட்டியா பிடிச்சி அது மேல மனனம் பண்ணாரு. அவருடைய திருநாட்டை அடைஞ்சாரு. ஸோ வந்து என்ன சொல்றாருங்க, மரண நேரத்திலும் கூட பிரயாண காலே அபிச்சமாம் தேவ விதுர் யுக்த சேதசக, என்னை அறிய முடியும் அப்படின்ட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ அதுக்கெல்லாம் நமக்கு என்ன வேணும், அவர் மேல பற்றுதல் வேணும் இல்லையா. அவர் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், இருமையில இருந்து வெளியே வரணும் இல்லையா. அவர் மேல பற்றுதல் வச்சு உறுதியோட பக்தியே பண்ணணும். ஓகே. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கலியுக தர்மம் வந்து இந்த மகாமந்திரத்தை வந்து நம்ம சேன் பண்ணணும். ஓகே, எல்லாரும் அட்மிட் பண்ணிக்கோங்க. ஒரு முறை ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா, ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வாஞ்சா கல்பத்தருபேஷ கிருபா சிந்து பயோஜ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा to everyone. So हरे कृष्ण माता जी, हरे कृष्ण. हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण.